ஹாய். மழைக்காலம் வந்தாச்சு. அதை தொடர்ந்து பனிக்காலமும் வரும். நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் சளி பிரச்சனையும் வரும். நெஞ்சு சளி, இருமல், சளியினால் மூச்சு விட முடியாமல் கஷ்டப்படுறது, இது எல்லாத்துக்குமே பெஸ்ட் ரெமெடி தூதுவளை. குழந்தைங்கள நம்ம இதை எப்படி சாப்பிட வைக்கிறது? நாட்டு மருந்து கடையில் தூதுவளை பொடின்னு கிடைக்கும், அதை வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு சிட்டிகை தூதுவளை பொடி, தேன் 2 சொட்டு உள்ளங்கையில் வச்சு குழச்சி குழந்தைங்க நாக்கில் தடவி விட்டுருங்க. என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். எங்கள் வீட்டில் இருக்கிற 1.5 வயசு குழந்தைக்கு நல்ல சளி, தூங்கும் போது இருமல், மூச்சு திணறல் எல்லாமே இருந்துச்சு. நான் இது மட்டும்தான் கொடுத்தேன். இருமல் செகண்ட் டேவே கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 4 days கண்டினியூஸாக கொடுத்தப்போ அந்த மூச்சு விடுறதுக்கு சிரமப்பட்டது, மூச்சு திணறல் எல்லாமே சரியாக போயிடுச்சு. டாக்டர்கிட்டையும் போல் அலோபதி மருந்து எதுவுமே கொடுக்கல. அதனால் கண்டிப்பாக இதை உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. வரப்போகிற மழை பனிக்காலத்தில் நம்ம அவங்கள சளி தொல்லை இல்லாமல் பார்த்துக்கலாம்.